Hey guys, இன்னைக்கு பார்க்க போகிறது ஒரு அன்பாக்சிங் வீடியோ. இன்னைக்கு அன்பாக்சிங் பண்ண போகிறதுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்மால் டேபிள் ஃபேன். இதோட ப்ரைஸ்னு பார்த்தீங்கன்னா 1409 ருபீஸ்க்கு சேல்ஸ் பண்ணுறாங்க. பிராண்டுன்னு பார்த்தீங்கன்னா ஃப்ளிப்கார்ட் ஸ்மார்ட் பை. மாடல் நேம் வந்து அட்டாமிக். மொத்தமாக 3 நம்பர் ஆஃப் பிளேட்ஸ் இருக்குது. பவர் கன்சப்ஷன்னு பார்த்தீங்கன்னா 90 வாட். ஆல்சோ guys, இந்த ஒரு ஃபேன் பார்த்தீங்கன்னா 3 டிஃப்ரெண்ட் கலர்ஸில் அவைலபிளாக இருக்குது. இப்போ இதோட டைமென்ஷன்னு பார்க்குறப்ப ஹைட்டு வந்து 30 சென்டிமீட்டர், வித்து வந்து 24 சென்டிமீட்டர், லென்த்து வந்து 26 சென்டிமீட்டர் கிட்டே இருக்குது. ப்ராடக்ட் வெயிட்டுன்னு பார்த்தீங்கன்னா அரௌண்ட் 2.3 kg கிட்டே இருக்குது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த ஒரு ஃபேன் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஹோம் இல்லை ஆஃபீஸ் எல்லாத்துக்குமே சூட்டபுளானது தான். ஆல்சோ guys, இது வந்து பேட்ரி ஃபேன் கிடையாது. இட் நீடட் அண்ட் பவர் சோர்ஸ். குவாலிட்டின்னு பார்த்தீங்கன்னா ஓரளவு டீசெண்டாக தான் இருக்குது. மொத்தமாக 3 நம்பர் ஆஃப் ஸ்பீட் செட்டிங்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ இந்த ப்ராடக்ட்டுடைய பாசிட்டிவ் அண்ட் நெகட்டிவ்னு பார்க்குறப்ப ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூவில் நான் பார்த்த ட்ராபேக்னு பார்த்தீங்கன்னா அஃப்கோர்ஸ் த நாய்ஸ் லெவல் தான். வந்து மேக்ஸிமம் ஸ்பீடில் வைக்கிறப்ப நாய்ஸ் லெவல் ரொம்பவே அதிகமாக தான் இருக்குது. நெக்ஸ்ட் ட்ராபேக்னு பார்த்தீங்கன்னா இதோடைய சைஸ் தான். இது வந்து ஒரு நார்மலான ரெகுலர் டேபிள் ஃபேன் பார்க்குறீங்கன்னா இட் இஸ் நாட் சூட்டபிள் ஃபார் யூ guys. ஏன்னா ஒரு சிங்கிள் பர்சனுக்கு இது போதுமானது தான். பட் இந்த சேம் டைம் நீங்கள் ஒரு நார்மலான டேபிள் ஃபேனோட கம்பேர் பண்ணி பார்த்தீங்கன்னா இட் இஸ் நாட் சூட்டபிள் ஃபார் யூ. இப்போ இதோடைய பாசிட்டிவ்னு பார்த்தீங்கன்னா இதோடைய பில்ட் குவாலிட்டின்னே சொல்லலாம். இது ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்ல முடியல. பட் இந்த ஒரு ப்ரைஸில் ஓரளவு டீசெண்டாகவே கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இதோடைய சைஸ் தான். நார்மல் ரெகுலர் ஃபேன் இல்லாமல் ஒரு காம்பேக்டான ஃபேன் நீங்கள் பார்க்குறீங்க, அதாவது ஒரு ஸ்மால் சைஸ் டேபிள் ஃபேன் பார்க்குறீங்க, முக்கியமாக ஒரு அஃபோர்டபுள் ப்ரைஸில் கண்டிப்பாக இந்த ஒரு ஃபேன் வந்து நீங்கள் ட்ரை பண்ணலாம். நெக்ஸ்ட்டு பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா கலர் தான். இந்த ஒரு ப்ராடக்ட்டில் வந்து 3 டிஃப்ரெண்ட் வேரியன்ட்ஸ் இருக்குது. ஸோ இஃப் இன்கேஸ் உங்களுக்கு பிளாக் கலர் பிடிக்கலன்னா உங்களுடைய ஃபேவரேட் ஒன்றை நீங்கள் பிக் பண்ணிக்க முடியும். ஃபேன் ஸ்பீடுன்னு பார்க்குறப்ப மொத்தமாக 3 நம்பர் ஆஃப் ஸ்பீட் செட்டிங்ஸ் இருக்குது. பட் மேக்ஸிமம் ஸ்பீடில் வைக்கிறப்ப தான் நாய்ஸ் லெவல் கொஞ்சம் அதிகமாக ஃபீல் பண்ணுறேன். ஓவராலாக பார்த்தீங்கன்னா இது ஒரு டீசெண்டான ப்ராடக்ட் இந்த ஒரு ப்ரைஸ் செக்மெண்ட்டில். ஃபைனலி இந்த பாக்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்மால் டேபிள் ஃபேன் வந்து கொடுத்துருக்காங்க. ஓகே guys, thanks for watching.